நம்ம ஒரு மாதத்துலேருந்து ஒரு வீடியோ கூட போடவே இல்லை. அதனால தான் இப்போ நம்ம மாங்கத்தோப்புக்கு போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட போகிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம அக்ரிகல்ச்சர் இன்ஸ்டாடியை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இனிமேல் நிறைய வீடியோ போட போகிறோம். ஏன்னா எந்த மாதிரி வீடியோன்னு சொன்னால், இப்போ காய்கறிங்க நாங்கள் இங்கே விற்கிற ரேட்டுக்கே உங்களுக்கு யாருக்குமே வாங்குறதே கிடையாது. வாங்குறவங்க நாங்கள் இங்கே 10 ரூபாய்க்கு விற்றா அவங்க 40 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்படின்னா 30 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க. இந்த நிலமை எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுக்காக தான் நான் என்ன பண்ண போகிறேன்னா, வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு காய்கறிகள் கீரைங்க எல்லா ரேட்டும் போட போகிறேன். வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு இன்ஸ்டாகிராமில் போட போகிறேன். உங்களுக்கும் அந்த ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா மறக்காமல் TN70 அக்ரிகல்ச்சர் இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.